தமிழகத்தின் முதல் குளிர்சாதன மின்சார ரயில் ஏப்ரல் 19 முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. 12 பெட்டிகள் கொண்ட ரயிலானது கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் இயக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடற்கரை தாம்பரம் 29 கிலோமீட்டர் பயணத்திற்கு டிக்கெட் விலை ரூபாய் 95 நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. குளிர்சாதன மின்சார ரயிலுக்கான சோதனை ஓட்டம் மார்ச் மாதம் நடைபெற்றது. இந்த நியூஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட நியூஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.